கோவை மெட்ரோ யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். தற்போதைய காலகட்டத்தில் இருக்கிற இளம் தலைமுறையினர் தங்களை அழகுபடுத்திக்கிறதுல அதிக கவனமாக இருக்காங்க. இப்போ காஜல், லிப்ஸ்டிக் இதெல்லாம் பேசிக் மேக்கப்புங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அழகாக இருக்கிறதுக்காக பண்ணுற மேக்கப்புனால நம்ம ஸ்கின்னுக்கு பல பாதிப்புகள் வருது. அதனால் மேக்கப் இல்லாமல் இயற்கையாகவே அழகாக இருப்பது எப்படின்னு இந்த பதிவில் பார்க்குறதுக்கு முன்னாடி கோவை மெட்ரோ யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோவை உடனுக்குடன் பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் மேக்கப் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தெரியணும்னா வெயிலில் போகிறதுக்கு முன்னாடி சன்ஸ்க்ரீன் எப்போவுமே போட்டுட்டு போகணும். முகம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கின் கலருக்கு ஏற்ற மாதிரி டிண்ட் மாய்ஸ்சரைசரை யூஸ் பண்ணலாம். தினமும் காலையில் சூடான தண்ணியில் எலுமிச்சையை கலந்து குடித்தா உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறி சருமம் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தினமும் ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறதுனால சருமம் எக்ஸ்போலியேட் ஆகும். சருமத்தில் உள்ள அழுக்குகள்லாம் வெளியேறி பளபளன்னு தெரியும். முகம் கழுவுனதும் டோனர் யூஸ் பண்ணினா சருமத்தோட pH அளவு சமநிலையாக இருக்கும். ஃபேஸ் எப்போவுமே புத்துணர்ச்சியாக இருக்க இது உதவும். அடுத்து சருமம் எப்போவுமே ஆரோக்கியமாகவும் பளபளன்னு இருக்கணும்னா அது எப்போவும் நீர்ச்சத்தோடு இருக்கணும். அதனால் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது நம்ம அழகா ஆகிறதுக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.